இன்னொரு முறை அடுத்த 5 ஆண்டு காலம் திமுக ஆட்சியில் இருந்துச்சுன்னா இந்த தமிழ்நாடு சுடுகாடா வீடும். ரஜினிகாந்த் சொன்னாப்ல போராட்டம் தமிழ்நாடு சுடுகாடா போயிடும்னு. அதே மாதிரி திமுகவுக்கு நீ மீண்டும் ஓட்டு போட்டுனா இந்த தமிழ்நாடு சுடுகாடாவது யாராலுமே தடுக்க முடியாது. அப்படிப்பட்ட மனப்பான்மையில இன்னைக்கு திமுக இருக்கு. அவங்க இந்த 5 வருஷமே இந்த பாடுபடுத்திக்கிறாங்களப்பா. அடுத்த 5 வருஷம் அவங்க ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்துக்கொண்டா வச்சின்னா ஒவ்வொரு வீட்டில் உள்ள பெண்களும் வீட்டை விட்டு வெளில வராதிங்க, பூட்டினே இருங்க. இப்போ எல்லார் வீட்லையும் விஜய் வந்து கதை தட்டி, அம்மா ஒரு பெண்ணா இருந்தா பெண்கிறது ஒரு அடையாளம், வீட்டை விட்டு வெளில வாமா அப்படின்னு எல்லா தாவக்காரம் வந்து கத்திட்டு இருக்க முடியாது. ஏன்டா இன்னைக்கு பெண்கள் பாதுகாப்பு எவ்வளோ சிரிச்சு நாரிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறது தெரியும். இப்போ நேற்றுக்கு நினைக்கிறேன் ஒரு கழிவுநீர் குழாயில் 2 தொழிலாளர் கீழே வந்து செத்துட்டாங்க. இன்னும் எத்தனை பேர் தான் இந்த அரசு காவு வாங்க போகுது, எத்தனை உயிர்களை பறிக்க போகிறது. ஒவ்வொரு நாளும் அரச கொலைகள் நடந்து கொண்டே இருக்கு. லாக்அப்டத்தில் 26 பேர் செத்துருக்கிறான். ஒரு போலீஸ் நம்மள ஒன்று இன்வெஸ்டிகேஷன் அழைச்சிட்டு போயிட்டு ஒரு போலீஸ் ஸ்டேஷனில் 26 பேர் செத்துருக்கிறாங்கிறது நம்ம யாருக்கும் தெரியாது. அதை நம்ம அசால்ட்டாக கடந்து போயிட்டு இருக்கோம்யா. சொல்லுவாங்க, அதாவது ஒரு பொம்மைக்கு சின்ன வயசாக இருக்கும்போது பொம்மைக்கு கை உடஞ்சிட்டா நம்ம அழுவோம். அந்த பொம்மைக்கு கை உடஞ்சிட்டு அப்படியே பாசமாக பார்த்துக்கிட்டு அந்த பொம்மை கூட இன்னைக்கு சக மனிதன் இந்த சமுதாயத்தில் கொல்லப்படுகிறான். அது எவ்வளவு எளிதாக நாம் கடந்து கொண்டு போயிருக்கிறோம் என்றது நீங்க புரிஞ்சுக்கிடுங்க. அஜித் குமார் கொல்லப்பட்டார்ல நெல்லையில, அன்னைக்கு நம்ம என்ன பண்ணோம்? ஒரு 4 நாள் பேசணும், கடந்து போயிட்டோம். இன்னைக்கு ஒரு பெண்ணை விளாத்தி குளத்துல கொண்டுட்டாங்கல்ல, 10 நாள் பேசணும், கடந்து போயிட்டோம். அதே மாதிரி இரட்டை கொலைகள் நடந்துச்சுல்ல சென்னையில ஒரு வீட்டில் கொண்ட வச்சு, அதுக்கு என்ன பண்ணோம்? அப்படியே கடந்து போயிட்டோம். தமிழ்நாடு முழுக்க எத்தனை பேர் இன்னைக்கு 40,400 கேஸ் போக்சோ கேஸ். போன மாதம் தானே போன ஒரு 3 வாரத்துக்கு முன்னாடி சொன்னேன் 39,999. அதுக்குள்ள 500 கேஸ் நெருக்கி கூடி